Assalamu alaikum. Welcome to Inaaya's kitchen. இன்னைக்கு club sandwich செய்ய போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை என்னோட கமெண்ட் பாக்ஸுக்கு அனுப்புங்க. வாங்க பார்க்கலாம். சிக்கன் கொஞ்சம் எடுத்து அதில் பெப்பர், சால்ட், லெமன் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் மேரினேட் ஆகட்டும். ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டையில் பெப்பர், கொஞ்சம் சால்ட் போட்டிருக்கேன். இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேனில் நான் ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றிட்டேன். இது மேலே கொஞ்சம் துருவின கேரட் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. இது உங்கள் ஆப்ஷன் தான். கொஞ்சம் மல்லி இலை, திருப்பி போட்டேன். நான் இப்படியே கட் பண்ணிட்டேன். அதே பேன்ல நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களோட ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். சில பேர் வந்து வேக வச்சு உப்பு, சால்ட் போட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டு அதை வந்து சின்ன சின்ன பீஸாக பண்ணுவாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ மசாலாவும் டிஃப்ரெண்ட்டாக போடுறாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம எடுத்துடலாம். ப்ரெட்டை கொஞ்சம் டோஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிக்கலாம் கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர வரைக்கும். நான் சாப்பரில் சிக்கனை சின்ன சின்ன பீஸாக பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சம் மயனீஸ் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மயனீஸ் போட்டு கலந்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். ப்ரெட்டுக்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நான் லெட்டஸ் இலை எடுத்திருக்கேன். கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ண ஆம்லேட்டு, சிக்கன், இப்போ ப்ரெட்டு, மயனீஸ், கெச்சப், ஹாட் சாஸ். இப்போ நம்ம கெச்சப் போட்டுக்கலாம். கொஞ்சம் மயனீஸ் போட்டுக்கலாம். லெட்டஸ் இலையை கொஞ்சம் எப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஹாட் சாஸ் வேணும்னா கொஞ்சம் லைட்டாக இது மேலே போட்டுக்கோங்க. வேண்டாம்னா விட்டுருங்க. இந்த சிக்கனை இது மேலே வச்சுக்கலாம். இது மேலே ஒரு பிரெட் வச்சுக்கலாம். வச்சுட்டு அழுத்திக்கோங்க. இப்போ இது மேலே நம்ம ஆம்லெட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இது மேலே வச்சுக்கலாம். இது மேலே லைட்டாக சாஸ்
கொஞ்சமாக மயனீஸ். இது மேலே ஒரு சீஸ் வச்சுக்கலாம். ஒரு ப்ரெட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். மேலே நல்லா அழுத்தி விட்டுருங்க சைடில். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இது பிரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு டூத்பிக் இப்படி வச்சுருங்க.